நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டர் இருக்கிறவங்க இயற்கையாகவே இப்படி பிறக்கிறாங்களா இல்லை உருவாக்கப்படுறாங்களா? சில சமயம் மரபியல் ரீதியாகவும் இல்லை நரம்பியல் ரீதியாகவும் இப்படி இயற்கையாகவே பிறக்க வாய்ப்பு இருக்குது. பட் சயின்டிஃபிக்காக இது 100% ப்ரூவ் ஆகலைன்னு ரிசர்ச்சோட ரிசல்ட்ஸில் சொல்கிறாங்க. அப்போது ஏதோ ஒரு வகையில் சைக்கலாஜிக்கலாக இவங்க உருவாக்கப்படுறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அது எப்படிங்கிறது தான் இன்றைக்கி கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போது அப்பா அம்மா 2 பேருமே டாக்ஸிக்காக இருக்கிறது, அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தர் டாக்ஸிக்காக இருந்து இன்னொருத்தர் ஒரு விக்டிம் மோட்லேயே இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு அன்ஹெல்த்தி என்விரான்மெண்ட்டில் வளர்கிற குழந்தைங்க நிறைய மென்டல் அப்யூஸ்க்கு ஆளாகிறாங்க. அப்பா அம்மாவோட அன்பு, அரவணைப்பு, மாரல் சப்போர்ட், மென்டல் சப்போர்ட், கைடன்ஸ் இப்படி எதுவுமே கிடைக்காம நிராகரிக்கப்படுறாங்க. ஒரு குழந்தை அந்த சின்ன வயசில் எதையெல்லாம் அனுபவிக்கக்கூடாதோ அதையெல்லாம் அனுபவிக்குது. லைக் பேரண்ட்ஸ் ரொம்ப ஓவர் ப்ரொடெக்டிவாக இருக்கிறது, அதாவது அந்த குழந்தைய சுயமாக எதையுமே சிந்திக்க விடாமல் செய்ய விடாமல் கண்ட்ரோல் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா மொத்தமாக நிராகரிச்சிடுறது. இன்னும் பார்க்க போனால் ஃபிசிக்கலி அப்யூஸ் பண்ணுறது, வெர்பலி அப்யூஸ் பண்ணுறது, சைக்கலாஜிக்கலாக அப்யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான பாதிப்புக்குள்ளாகிறாங்க. தனக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு புரிஞ்சு அந்த அப்யூஸில் இருந்து தப்பிச்சு வெளியே வர்றதுக்கு அந்த குழந்தைக்கு தெரியாது. தான் அனுபவிக்கிற இந்த வலி வேதனையோட விளிம்பில் அந்த குழந்தை மன ரீதியான ஒரு போராட்டத்துக்கு ஆளாகுது. தன்னோட லைஃப்பில் தனக்கு நடந்துகிட்டு இருக்கிற இந்த கொடுமைக்கெல்லாம் தான் எதுவுமே செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு இயலாமையில் சிக்கி தவிக்குது. அந்த குழந்தை தன்னைத்தானே ரொம்ப பலவீனமான ஒரு ஆளாக நினச்சிக்குது, அன்புக்கு தகுதி இல்லாத ஒரு ஆளாக நினச்சிக்குது, இந்த பூமியில் வாழவே தனக்கு தகுதி இல்லைன்னு முடிவு பண்ணுது. இப்படி ஒரு மோசமான சூழ்நிலையிலேருந்து தன்னைத்தானே காப்பாற்றிக்க ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசமை தேட ஆரம்பிக்குது. இந்த தேடலோட முடிவாக அந்த குழந்தைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குது. அதாவது தனக்கு டைரக்ட் ஆப்போசிட்டாக இருக்கிற ஒரு பொய்யான சுயத்தை தனக்குள்ளே உருவாக்க ஆரம்பிக்குது. அதாவது இந்த அப்பாவி குழந்தையால் இயல்பாக செய்ய முடியாத பல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு தெய்வ குழந்தைய தனக்குள்ளே ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்குது. அந்த தெய்வ குழந்தை சர்வ வல்லமையும் இருக்கிற ஒரு குழந்தையாக உருவாக்கப்படுது. அந்த தெய்வ குழந்தைக்கு ரொம்பவே விசித்திரமான கேரக்டரைசேஷன்லாம் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. இனிமே எல்லாமே என் கண்ட்ரோலில் தான் இருக்கும், எனக்கு எல்லாமே தெரியும், இனிமேல் இந்த உலகத்தில் இருக்கிற யாராலையும் என்னை காயப்படுத்தவே முடியாது, என்னை அசிங்கப்படுத்த முடியாது, யாராலையும் என்னை நெருங்கக்கூட முடியாது, இனிமேல் எனக்கு சாதகமாக தான் எல்லாமே நடக்கும், என்னை சுற்றி இருக்கிற எல்லாரையும் எனக்கு அடிமையாக்கி நான் நினைக்கிறபடியெல்லாம் ஆட்டி வைக்கிற அதிகாரம் எனக்கு இருக்குது அப்படின்னெல்லாம் அந்த குழந்தை நினைக்க ஆரம்பிக்குது. இந்த அப்பாவி குழந்தை தனக்குள்ள விஸ்வரூபம் எடுத்து உருவாகி நிற்கிற அந்த குழந்தை தெய்வ குழந்தைய பார்த்து பிரமிச்சு போகுது. தன்னை கொடுமைப்படுத்தின தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கிற அத்தனை கேரக்டர்ஸும் இந்த தெய்வ குழந்தைகிட்ட இருக்கிறத பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டுக்குது. அந்த தெய்வ குழந்தைக்கு இந்த அப்பாவி குழந்தை சேவகம் பண்ண ஆரம்பிக்குது. அந்த தெய்வ குழந்தைக்கு தேவைப்படுற நார்சிசிஸ்டிக் சப்ளையை இந்த அப்பாவி குழந்தை கொடுக்க ஆரம்பிக்குது. அந்த தெய்வ குழந்தையோட அத்தனை தேவைகளையும் இது பூர்த்தி பண்ணுது. அப்படி பண்ணும்போது அந்த தெய்வ குழந்தை ரொம்ப சந்தோஷப்படுது. அதை பார்த்து இந்த அப்பாவி குழந்தை சமாதானமாகுது. இந்த அப்பாவி குழந்தையோட வலி வேதனைக்கெல்லாம் இது ஆறுதலாக இருக்கிற மாதிரி உணருது. தனக்கு நெருக்கமான உறவுகள் மூலமாக இந்த அப்பாவி குழந்தை தனக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வ குழந்தைக்கு தேவையான சகலத்தையும் கொடுக்க ஆரம்பிக்குது. தன்னோட கண்ட்ரோலை மீறி எதுவுமே நடக்காத அளவுக்கு ரொம்ப கவனமாக நடந்துக்குது. பட் எப்பயுமே சூழ்நிலைகள் ஒருத்தருக்கு சாதகமாகவே இருக்கணும்னு கட்டாயம் இல்லையே. அந்த மாதிரி ஒரு சாதகமற்ற சூழ்நிலைக்கு அந்த அப்பாவி குழந்தை ஆளாகும்போது தான் பிரச்சனை பெருசாகுது. தெய்வ குழந்தையோட அந்த சூப்பர் ஈகோ ட்ரிகர் ஆகுது. தன்னோட லைஃப் தன்னோட கண்ட்ரோலை மீறி போகுதுங்கிற கோபம் வருது. இது கண்டினியூ ஆச்சுன்னா அந்த தெய்வ குழந்தைக்கு ஆபத்து வந்துருமோன்னு இந்த அப்பாவி குழந்தை பயப்படுது. அந்த தெய்வ குழந்தை இந்த அப்பாவி குழந்தைய தண்டிக்க ஆரம்பிக்குது. உன்னோட லைஃப்பை உன் கண்ட்ரோலில் வச்சுக்க கூட உனக்கு தெரியல, உனக்கெல்லாம் உயிரோடு இருக்கிற தகுதியே இல்லைன்னு மிரட்ட ஆரம்பிக்குது. எங்கே பழையபடி இந்த தெய்வ குழந்தை
காணாமல் போய் ஒரு வீக்கான குழந்தையா மறுபடியும் நாம் வாழ வேண்டியதாயிடுமோன்னு இந்த அப்பாவி குழந்தை பதறி போகுது. தனக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வ குழந்தைக்கு நடக்கிற ஒரு பெரிய அநியாயமாக அநீதியாக இந்த அப்பாவி குழந்தை இதையெல்லாம் பார்க்குது. ஸோ அந்த தெய்வ குழந்தையோட கோபத்தை குறைக்கிறதுக்காகவும் சமாதானப்படுத்துறதுக்காகவும் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தனக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வ குழந்தைக்கும் அதோட சூப்பர் ஈகோக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு அந்த டிஸார்டரில் இருந்து வெளியே வர முடியாத நிலைமைக்கு தன்னைத்தானே ஆளாக்கிடுது. இப்படியே ஒரு தவிப்புக்குள்ளே சிக்கிக்கிட்டு வாழறதுனால அந்த அப்பாவி குழந்தையோட லைஃப்பில் எந்த சந்தோஷமும் இல்லாமல் போகுது. ஆனால் அந்த தெய்வ குழந்தைய திருப்திப்படுத்துகிற ஆறுதல் மட்டும் இதுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி இக்கட்டான ஸ்டேஜ்லேயும் அந்த குழந்தைக்கு 2 சாய்ஸ் இருக்குது. ஒன்று ஹீலிங், இன்னொன்று பனிஷிங். இப்போது ஹீலிங் அப்படிங்கிற சாய்ஸை கையில் எடுத்தால் தனக்கு நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டு தன்னை கொடுமை பண்ணவங்களை மன்னிக்கிறது. அப்படி பண்ணால் தனக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வ குழந்தைய கொன்னதுக்கு சமமாயிடும். தெய்வ குழந்தைய கொண்டுட்டா இந்த அப்பாவி குழந்தை மறுபடியும் அந்த வீக்கான குழந்தையாக மாறிடும். அப்புறம் இந்த அப்பாவி குழந்தையால் தன்னை சுற்றி நடக்கிற எதையுமே யாரையுமே கண்ட்ரோல் பண்ணவே முடியாமல் போயிடும். மறுபடியும் எல்லாரும் அந்த அப்பாவி குழந்தைய கொடுமை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஒரு விக்டிம் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு இந்த குழந்தை தயாராக இல்லை. ஸோ தனக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வ குழந்தைய கைவிடாமல் பத்திரமா பார்த்துக்கிறது தான் தனக்கு சேஃப்னு இந்த அப்பாவி குழந்தை முழுசாக நம்ப ஆரம்பிக்குது. இனிமே தன்னோட வாழ்நாள் முழுக்க தனக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வ குழந்தைய பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிற கமிட்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த அப்பாவி குழந்தையோட மனசில் பதியுது. இது இந்த அப்பாவி குழந்தை தனக்குத்தானே பண்ணிக்கிட்ட ஒரு ப்ராமிஸ்னு கூட சொல்லலாம். இந்த ப்ராமிஸை காப்பாற்றுறதுக்காக அது எவ்வளோ பெரிய வில்லங்கத்தையும் கலகத்தையும் பிரச்சனையையும் செய்ய தயாராக இருக்குது. இந்த கமிட்மெண்ட்னால தான், இந்த ப்ராமிஸ்னால தான் எந்த நார்சிசிஸ்ட்டும் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துழைக்கவே மாட்டாங்க. இந்த மென்டல் டிஸார்டரில் இருந்து இவங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. பிகாஸ் அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு இவங்களே தயாராக இல்லை. ஸோ நார்சிசிஸ்டிக் சப்ளை அப்படிங்கிறது இவங்களோட பேசிக் நீடாக மாறிடுது. இந்த நார்சிசிஸ்டிக் சப்ளை இல்லாமல் இந்த தெய்வ குழந்தையால் இல்லை இந்த அப்பாவி குழந்தையால் வாழவே முடியாது அப்படிங்கிற கட்டாயத்துக்கு ஆளாயிடுது. லைஃப் தன்னோட கண்ட்ரோலை விட்டு போகுது, இல்லைனா தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் தன் கண்ட்ரோலை மீறி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும்போதெல்லாம் இந்த அப்பாவி குழந்தை புதுசாக பிரச்சனைகளை உருவாக்கி அந்த தெய்வ குழந்தைக்கு தேவையான நார்சிஸ்டிக் சப்ளையை கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த அப்பாவி குழந்தையோட லைஃப்பில் ஒரு சுழற்சி முறையில் லைஃப் லாங் இந்த டிஸ்ட்ரக்டிவ் ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த ப்ராசஸில் தான் அழியிறது மட்டும் இல்லாமல் தன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் அழிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த லைஃப் பேட்டர்ன் அவங்களோட லைஃப் ஸ்டைலாகவே மாறுது. மோசமான அந்த பேரண்டிங் ஸ்டைல்னால் ஒரு நார்சிசிஸ்ட் எப்படி உருவாகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா? இதிலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. ஏற்கனவே இந்த மென்டல் டிஸார்டரில் சிக்கிக்கிட்டவங்களை, அதாவது ஒரு நார்சிசிஸ்டாக மாறி நிற்கிறவங்களை நம்மளால் காப்பாற்ற முடியாது, க்யூர் பண்ண முடியாது. ஓகே, ஆனால் நம்மளோட குழந்தை இப்படி ஒரு நார்சிசிஸ்டாக இப்படி ஒரு மென்டல் டிஸார்டரில் சிக்காமல் நம்மளால் காப்பாற்ற முடியும் இல்லையா? நம்ம ஃபேமிலிக்குள்ளே இன்னொரு நார்சிசிஸ்ட் உருவாகாமல் நம்ம தடுக்கலாமே. இப்போது இந்த தியரியை வச்சு லாஜிக்காக யோசித்து பார்த்தோம்னா எல்லா குழந்தையும் பிறக்கும்போது ரொம்ப இன்னசென்ட்டாக தானே பிறக்குது. அது டாக்ஸிக்காக பிறக்கிறது இல்லை, கரெக்டாக? முழுக்க அப்படி இன்னசென்ட்டாக பிறக்கிற அந்த குழந்தையோட மனசில் அதுக்கு தேவையான அந்த பாசிட்டிவான விஷயங்களை கொடுத்து ஒரு அன்பான குழந்தையாக அதை மாற்ற போகிறோமா? அதாவது அந்த பிஞ்சு மனசில் அன்பை விதைக்க போகிறோமா? இல்லை ஒரு மோசமான என்விரான்மெண்ட்டில் ஒரு அன்ஹெல்த்தி ஃபேமிலிக்குள்ளே அந்த குழந்தைய வளர்த்து அந்த குழந்தைய டைரக்டாகவோ இல்லை இன்டைரக்டாகவோ அப்யூஸ் பண்ணி அதோட மனசில் விஷத்தை விதைக்க போகிறோமா? யோசிங்க. உங்கள் குழந்தையோ தெரிஞ்சோ தெரியாமலோ கூட இப்படி ஒரு நரகத்துக்குள்ளே தயவு செய்து தள்ளிடாதீங்க.